ஆர் மது. இது எசன்ஸ் ஆஃப் மது சீரீஸோட 10th எபிசோட். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக டபுள் டிஜிட்டில் வந்துட்டேன் நான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டாக்கோ ஷெல்ஸ். ஸோ டாக்கோ ஷெல்ஸுன்றது வந்து என்னென்னா ஒரு பேஸ், நம்ம சப்பாத்தி மாவு போடுற மாதிரி அது ஒரு சோள மாவு அண்ட் மைதா மாவை வச்சு ஒரு பேஸ் ரெடி பண்ணி அதில் ஃபில்லிங் வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உள்ளே வைக்கிற ஃபில்லிங்க்கு என்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்க்கலாம். நான் தயிர் ஒரு கப் எடுத்திருக்கேன், மஷ்ரூம் தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன், பன்னீர் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணியாச்சு, சிக்கன் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா பாயில் பண்ணி எடுத்திருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு ஆனியன் க்யூபாகவும் ஒரு டொமேட்டோவும் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணியிருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ். ஸோ நம்ம இப்போ முதல்ல மேரினேட் பண்ணிடலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த கர்ட் ஆட் பண்ணிடலாம். ஸோ எல்லா மசாலாஸும், கரம் மசாலா, சால்ட்டு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், சீரக பவுடர், ஸோ எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கன், மஷ்ரூம் அண்ட் பன்னீர் எல்லாமே அது உள்ளே போட்டு எல்லாத்துலேயும் மசாலா நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கலாம். நான்வெஜ் பிடிக்காது, சாப்பிட மாட்டோம்னு நினச்சிங்கன்னா மஷ்ரூம் அண்ட் பன்னீரை மட்டும் வச்சு நீங்கள் இந்த மேரினேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து டாக்கோ ஷெல்ஸுக்கு நான் சோள மாவு எடுத்திருக்கேன். சோள மாவு 1 கப்பு, 1 கப் மைதா மாவு, 1/4 டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு. ஸோ ஒரு பவுல் எடுத்துட்டு சோள மாவு போட்டுக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட சோள மாவு இல்லைன்னா வெறும் மைதா மாவு மட்டும் போடலாம். ஸோ மைதா மாவும் போட்டிருக்கேன், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சீரகம் எடுத்திருக்கேன் நான். ஸோ சீரகமும் ஆப்ஷனல் தான், வேணான்னா விட்டுடலாம் நீங்கள். ஸோ இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப வாட்டரியாக பிசைஞ்சிடாதீங்க. ஸோ இந்த ஸ்நாக் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஹெல்தி ஸ்நாக்ஸு. சிக்கனோ இல்லை வந்து வெஜிடபிள்ஸ் சாப்பிடாத குழந்தைங்களாக இருந்தால் இந்த மாதிரி நல்ல ஒரு கிரேவி மசாலா பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்குள்ளார ஸ்டஃபிங் மாதிரி இந்த டாக்கோ ஷெல்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நிறையா குவான்டிட்டி பண்ணி கூட ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ என்ன கிரேவி பண்ணுறீங்களோ இல்லை சிக்கன் லெஃப்ட் ஓவர் இருந்துச்சுனாலோ அது ஒரு ஃபில்லிங் மாதிரி வச்சு நீங்கள் கொடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். ஸோ இப்போ இதை நல்லா டைட்டாக பிசைஞ்சாச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக நான் ஆயில் ஊற்றிட்டு இது ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சிடுறேன். ஸோ இருக்கட்டும் இது. ஸோ நம்ம இப்போ டாக்கோ ஷெல்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் வச்சுருக்கேன். ஸோ நம்ம பிசைஞ்ச மாவை வந்து இந்த மாதிரி ரவுண்டாக சின்ன சின்னதாக நான் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். சைஸ் வந்து நீங்கள் பெருசாக கூட பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். பட் இது வந்து பூரி மாதிரி நல்லா பஃப்னு வரக்கூடாது. ஸோ அதனால் இந்த ஃபோர்க் வச்சு நல்லா இந்த மாதிரி போக் பண்ணிடலாம். நிறையா ஹோல்ஸ் க்ரியேட் பண்ணிடணும், அப்போ தான் வந்து அது புஷ்ஷுன்னு வராது. ஸோ நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் வந்து நம்ம அதை பிளெண்ட் பண்ண முடியும்.
ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஒன்று எடுத்து போட்டுட்டு ஒரு 2 to 3 seconds ஒரு சைடில் குக் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் 2 கரண்டி வச்சுக்கோங்க. அந்த அப்பளம் எல்லாம் பொரிப்போம் இல்லையா, ஸோ அந்த இது வச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிங்கன்னா ஒரு 2 seconds நீங்கள் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த ஷேப் நல்லா கிடச்சிரும். உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் அந்த டாக்கோ ஷெல்ஸ். ஸோ இது மட்டும் கொஞ்சம் ப்ராசஸ் ஜாஸ்தி தான். நீங்கள் பொறுமையாக ஒன்று ஒன்றா தான் செய்ய முடியும், 2-3 போட முடியாது. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பொறுமையாக பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் லார்ஜ் குவான்டிட்டி கூட பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஒரு 1 month. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து உள்ளே வைக்கிற ஃபில்லிங் ரெடி பண்ண போகிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஆனியனை நல்லா கொஞ்சம் நேரம் சாட்டே பண்ணிக்கலாம். இப்போது பெரிய க்யூபாக கட் பண்ண ஆனியனும் டொமேட்டோவும் போட்டுக்கிறேன். ஸோ இது ஃபுல்லாக நல்லா வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ போட்டதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன், மஷ்ரூம், பன்னீர் எல்லாமே இதில் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பிகாஸ் எல்லா சிக்கன் நல்லா குக் ஆயாச்சு, மஷ்ரூம் அண்ட் பன்னீர் ரொம்ப சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ஸோ அதனால் வாட்டர் ரொம்ப ஆட் பண்ண தேவை கிடையாது. வேணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செமி கிரேவியாக ஆல்மோஸ்ட் எல்லா கிரேவியும் வந்து வாட்டர் எல்லாம் எவாப்ரேட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிவிடுங்க. கடைசியாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சாஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போடலாம், கிட்ஸுக்கு பிடிக்கும்னா நீங்கள் போடுங்க, இல்லைனா நோ ப்ராப்ளம், ஸ்பைஸியாகவே நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். ஸோ ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இப்போ டாக்கோ ஷெல்ஸும் ரெடி அண்ட் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்ஸும் ரெடி. ஸோ நம்ம இப்போ அசம்பிள் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி கீழே வந்து நான் கேபேஜ் வச்சேன். கேபேஜ் வச்சுட்டு மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபில்லிங்ஸை வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சாஸ் டாப்பிங்ஸாக நீங்கள் வச்சு சர்வ் பண்ணலாம். ஸோ எல்லாத்தையும் நான் ஃபில் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப எம்மியாக டெம்ப்டிங்காக இருக்குது இல்லையா சாப்பிட்ணுன்ட்டு. உங்கள் குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன வெஜிடபிள்ஸ், என்ன காம்பினேஷனில் நீங்கள் எப்படி வேணாலும் ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணி நீங்கள் இதுக்குள்ளே வச்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள், உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியோட உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். Until then, signing off, Madhu. Tata, bye bye, take care, see you.